ஆனைமலை பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடத்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தனர். அதன்படி ஆனைமலை பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 3வது வார்டு உறுப்பினர் அபுதாகிர், பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பகுதி நேர ரேஷன் கடை மற்றும் அங்கன்வாடி மையங்கள் அமைக்க வேண்டும், 3வது வார்டு பகுதியில் போர்வெல் வசதி செய்யப்பட்டு 24 மணி நேரமும் உப்பு தண்ணீர் விநியோகம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் வலியுறுத்தினர். பின்னர் இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட வார்டு உறுப்பினர்கள் அபுதாகிர் மற்றும் பேரூராட்சி அதிகாரிகள் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர்.